Hello students, this is Iqbal. 12th standard physics. இப்போ யூனிட் எக்ஸாம் வரப்போகுது. ஸோ அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் தான் நம்ம இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். இது பார்ட் 1ல் வந்து 2 மார்க்ஸ் பார்க்க போகிறோம் 8th லெசன்லேருந்து. ஓகே, ஸோ நான் இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸும் அதோடைய ஆன்சரையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஆன்சர் கொஸ்டின் 2 மார்க்ஸ். இது டிஃபைன் ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் மெட்டல், கிவ் இட்ஸ் யூனிட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 109ல் மேலே இருக்கு பாருங்க. த மினிமம் எனர்ஜி நீடட் ஃபார் an electron to escape from the metal surface is called work function of that metal. ஸோ இது என்ன மினிமம் எனர்ஜி? ஸோ அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மெட்டலை கன்சிடர் பண்ணிக்கலாம். இது ஒரு மெட்டல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரியா? இதில் நிறைய எலக்ட்ரான்ஸ் இருக்கும். ஓகே, ஏகப்பட்ட ஆட்டம்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஆட்டம்ஸில் என்ன இருக்கும்? நிறைய ஆர்பிட்ஸ் இருக்கும். அதில் லாஸ்ட்டில் உள்ள ஆர்பிட்டுக்கு பேர் நம்ம வேலன்சி அப்படின்னு சொல்லுவோம். அங்கே உள்ள எலக்ட்ரான் வந்து வேலன்சி எலக்ட்ரான் சொல்லுவோம். சரியா? அப்போ நிறைய ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் இருக்கும். அந்த ஃப்ரீ எலக்ட்ரான்லாம் ரேண்டமாக அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ எல்லாமே இந்த சர்ஃபேஸில் வந்து என்ன பண்ணணும்னா இங்கே வந்து நிற்கும் எஸ்கேப் ஆகிறதுக்கு. ஓகேவா? ஸோ ஆனால் இங்கே உள்ள இந்த ஆட்டம்ஸில் உள்ள நியூக்ளியஸ்லாம் வந்து என்ன பண்ணும்? அதை அட்ராக்ட் பண்ணி வச்சுறதுனால இது இங்கே வெளியே போகிறதுக்கு முடியாது. ஸோ வெளியே போகணுன்னா அதுக்கு எனர்ஜி வேணும். ஸோ இங்கே நிற்கிதுல எல்லா எலக்ட்ரான் எஸ்கேப் ஆகாமல் முடியாமல் நிற்கிது பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் சர்ஃபேஸ் பேரியர்னு சொல்லுவோம். இந்த நியூக்ளியஸ்லாம் ஒரு அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் அது மேலே வச்சிருக்கிறதுனால அது எஸ்கேப் ஆக முடியாது. அதுக்கு பேர் சர்ஃபேஸ் பேரியர் அப்படின்னு சொல்லுவோம். பொட்டென்ஷியல் பேரியர்னு சொல்லலாம். பொட்டென்ஷியல் பேரியர். ஸோ அதை விட்டு வெளியே வரணும். அதுக்கு மினிமம் எனர்ஜி தேவை. இந்த மினிமம் எனர்ஜிக்கு பேர் தான் என்ன சொல்கிறோம்? ஒர்க் ஃபங்க்ஷன் சொல்கிறோம். த மினிமம் எனர்ஜி நீடட் ஃபார் an electron to escape from the metal surface is called work function. இதை ஷார்ட்டாக நம்ம 5 சொல்லுவோம். இதோட யூனிட் வந்து எலக்ட்ரான் வோல்ட். ஓகேவா? இப்போ நம்ம அடுத்த கொஸ்டின், இந்த தேர்ட் இம்பார்ட்டன்ட் இது. வாட் இஸ் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேஜ் நம்பர் 112 இருக்குது. ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த செகண்ட் ஒர்க் ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தோமா? மினிமம் எனர்ஜி தேவை அது வெளியில் வர்றதுக்கு, எஸ்கேப் ஆகிற சர்ஃபேஸ் பேரியரை விட்டு, பொட்டன்ஷியல் பேரியரை விட்டு வெளியே வர்றதுக்கு மினிமம் எனர்ஜி தேவைன்னு சொல்கிறோமா? அந்த எனர்ஜியை வந்து இது வந்து என்ன பண்ணால் லைட்லேருந்து இல்லைனா இஎம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்லேருந்து அந்த எனர்ஜியை வந்து அது ப்ரொசஸ் பண்ணிச்சுன்னா, அது வாங்கிக்கிச்சுன்னா அது மூலமாக என்ன கிடச்சிடும்? அதுக்கு ஒரு சஃபிஷியன்ட் எனர்ஜி கிடச்சிரும். அதை வச்சு என்ன பண்ணலாம்? அது வெளியே போயிடலாம். அதான் சொல்கிறாங்க த எஜெக்ஷன் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் ஃப்ரம் ஏ மெட்டல் பிளேட். மெட்டல் பிளேட்லேருந்து எலக்ட்ரான் வந்து வெளியில் போகணும். வென் illuminated by light or any other electromagnetic radiation. ஒன்று வந்து லைட்டாக இருக்கலாம், இல்லைனா அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனாக இருக்கலாம், இல்லைனா ஒரு சூட்டபிள் வேவ் லென்த் இல்லைனா ஃப்ரீக்குவன்சி அதில் அதுலேருந்து எனர்ஜியை கெட் பண்ணிக்கிட்டு அது இந்த பொட்டென்ஷியல் பேரியரை ஓவர் கம் பண்ணி வெளியே வந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் என்ன சொல்கிறது? ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த 6th கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்ட் 2 மார்க். ஹவ் வில் யூ டிஃபைன் த்ரெஷோல்ட் ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து இங்கே பக்கத்திலே இருக்கு பாருங்க. இங்கே இருக்கு பாருங்க. For a given surface, the emission of photoelectrons takes place only if the frequency of incident light is greater than certain minimum frequency called the threshold frequency. ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்குவன்சி வரைக்கும் அங்கே எமிஷன் இருக்காது. அதை தாண்டினா மட்டும்தான். புரியுதா? அப்போ அந்த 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 ஃப்ரீக்குவன்சிக்கு பேர் தான் என்ன சொல்கிறது? த்ரெஷோல்ட் ஃப்ரீக்குவன்சின்னு சொல்கிறது. அந்த மினிமம் ஃப்ரீக்குவன்சியை தாண்டினா தான் அங்கே வந்து என்ன நடக்குது? எமிஷன் ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரான் டேக்ஸ் பிளேஸ். அவ்வளோதான். ஓகேவா? அந்த இன்சிடென்ட் லைட்டோடைய ஃப்ரீக்குவன்சி வந்து ஒரு சர்டன் ஃப்ரீக்குவன்சியோடைய வேல்யூ விட என்ன இருக்கணும்? கிரேட்டராக இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். தட்ஸ் ஆல். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 6th one. இப்போ 7th one வந்து இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸ்.
what is a photocell? Mention the different types of photocells. Photocellனா என்னன்னு கேக்குறாங்க. அதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஸோ இதோட ஆன்சர் வந்து இங்க இருக்கு. பேஜ் நம்பர் வந்து 121ல இங்க இருக்கு பாருங்க. Photoelectric cell or photocell is a device which converts light energy into electrical energy. அவ்வளவுதான் இது. 3 டைப்ஸ் கேட்குறாங்க, மென்ஷன் பண்ண சொல்கிறாங்க. ஃபோட்டோ எமிசிவ் செல், ஃபோட்டோ வோல்டாயிக் செல், ஃபோட்டோ கண்டக்டிவ் செல். என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ அந்த டயக்ராமை கவனிங்க. ஸோ இது ஒன் ஆஃப் த ஃபோட்டோ செல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு குவார்ட்ஸ் பல்பு, ஓகேவா. இது வந்து கேதோடு. ஏன் கேதோடுன்னு ஒரு செமி சிலிண்டர்கள் இதில் இருக்கும். ஏன் இதை கேதோடுன்னு சொல்கிறோன்னா, இந்த இருக்குது பாருங்கள் பேட்ரி, ஒரு ஹை டென்ஷன் பேட்டரியோடைய நெகட்டிவ் சைடில் நம்ம இதை கனெக்ட் பண்ணியிருப்போம், அதனால் இது பேர் கேதோடு. ஸோ இது வந்து ஆனோடுனா பாசிட்டிவ் சைடில் நம்ம கனெக்ட் பண்ணியிருப்போம், அதனால் இதுக்கு பேர் ஆனோடு. இந்த மாதிரி லைட் வந்து இதில் படும்போது பாருங்கள், இதுக்கு பேர் எமிட்டர்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன, எலக்ட்ரானை இது எமிட் பண்ணும். எலக்ட்ரான் வந்து ஆனோட நோக்கி போகும். ஏன்னா எலக்ட்ரான் வந்து நெகட்டிவ், ஆனோடு வந்து பாசிட்டிவா. அப்போ இந்த சர்க்யூட் வந்து க்ளோஸ் ஆகும், இதில் கரண்ட் வந்து ஃப்ளோ ஆகும், அவ்வளோதான். அப்போது இந்த லைட் எனர்ஜியை வந்து அது என்ன பண்ணுது, எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக மாற்றுது. அதனால தான் இதுக்கு பேர் ஃபோட்டோ எலக்ட்ரிக் செல் இல்லை ஃபோட்டோ செல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஓகேவா. 3 டைப், நீங்கள் இதை மட்டும் எழுதுனா போதும், ஓகேவா. இல்லைனா நீங்கள் கேட்டாங்கன்னா 3 மார்க்ஸில் எதுவும் கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஃபோட்டோ எமிசிவ் செல்னா இட்ஸ் ஒர்க்கிங் டிபெண்ட்ஸ் ஆன் த எலக்ட்ரான் எமிஷன் ஃப்ரம் மெட்டல் கேதோட் டியூ டு த, நம்ம காமிச்சல அதான், இர்ரேடியேஷன் ஆஃப் லைட் ஆர் அதர் ரேடியேஷன். இப்போ லைட்டு அது மேலே அந்த இதில் பட்டு அதுலேருந்து கேதோட்லேருந்து எலக்ட்ரான் எமிட் ஆகிறத பொறுத்து இது வந்து ஒர்க் ஆகும், அவ்வளோதான். இது வோல்டாயிக் செல்னா செமி கண்டக்டர் யூஸ் பண்ண மாதிரி இருந்தது. அந்த சென்சிட்டிவ் எலமெண்ட் வந்து ஹியர் சென்சிட்டிவ் எலமெண்ட் மேட் ஆஃப் செமிகண்டக்டர் இஸ் யூஸ்டு டு விச் ஜென்ரேட் வோல்டேஜ் ப்ரொபோர்ஷனல் டு த இன்டென்சிட்டி ஆஃப் லைட். லைட்டோட இன்டென்சிட்டி தகுந்த மாதிரி இந்த வோல்டேஜை ஜென்ரேட் பண்ணுவோம், செமிகண்டக்டர் யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் ஃபோட்டோ வோல்டாயிக் செல். இதில் வந்து என்னென்னா ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் செமிகண்டக்டர் எதை பொறுத்து சேஞ்ச் ஆகும்னா ரேடியன்ட் எனர்ஜி ஆஃப் இன்சிடென்ட் ஆன் இட், இன்சிடென்ட் லைட்டை பொறுத்து அது சேஞ்ச் ஆகும். ஸோ இது 3 டைப்பில் இருக்குது. மெயினாக இதான், இந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் செல் ஆர் ஃபோட்டோ செல் இஸ் எ டிவைஸ் விச் கன்வர்ஸ் லைட் எனர்ஜியை வந்து என்ன பண்ணும், லைட் எனர்ஜியை வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக அது கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும், ஓகேவா. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸ் வந்து 9th one, ஸ்டேட் டி ப்ராக்லி ஹைப்போதிசிஸ். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 124ல் இருக்குது. இந்த இருக்கு பாருங்க. ஆல் மெட்டீரியல் பார்ட்டிகல்ஸ் லைக் எலக்ட்ரான்ஸ், புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ் இன் மோஷன் ஆர் அசோசியேட்டட் வித் வேவ்ஸ். ஸோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ எலக்ட்ரான் வந்து நம்ம எப்படி சொல்றோம், ஒரு சர்க்குலர் ஆர்பிட், அது ஒரு பார்ட்டிகல் தானே, அது ஒரு பார்ட்டிகல். ஆக்சுவலி எலக்ட்ரான் வந்து ஒரு பார்ட்டிகல். ஸோ இது வந்து நியூக்ளியஸ் இருக்கு, சுற்றி வந்து எலக்ட்ரான் வந்து அப்படி சுற்றிட்டு இருக்கும் நம்ம சொல்றோம்ல. அது ஆக்சுவலாக எப்படி அவர் இதுபடி எப்படின்னா, அந்த எலக்ட்ரான் வந்து இந்த மாதிரி தான் சுற்றும், ஒரு வேவ் லைக்கில் தான் அது வந்து சுற்றும் அப்படிங்கிறது அவருடைய இது. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இது புரியணும்னா இதை படித்தா உங்களுக்கு புரியும். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட்ரி இன் நேச்சரில் வந்து ரொம்ப நம்பிக்கை உள்ளவர். ஸோ அவர் என்ன சொல்கிறார்னா, இஃப் ரேடியேஷன் லைக் லைட் கேன் ஆக்ட் அஸ் அ பார்ட்டிக்கல் அட் டைம்ஸ். இப்போ வந்து லைட் வந்து பார்ட்டிக்கல் மாதிரி ஆக்ட் பண்ணும்போது அப்போ மெட்டீரியல் வந்து என்ன பண்ணும், வேவ்ஸ் மாதிரி ஆக்ட் பண்ணாதா அப்படிங்கிறது தான் அவருடைய சஜஷன். ஸோ அவர் அந்த அடிப்படையில் தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த ஹைப்போதிசிஸை வந்து அவர் முன்வைக்கிறாரு. அது எலக்ட்ரான் வந்து பார்ட்டிக்கலாக இருந்தாலும் அதோடைய மோஷன் வந்து எப்படி இருக்குமா, வேவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு, ஓகேவா. இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த 2 மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 11th one வெரி இம்பார்ட்டன்ட். A proton and electron have same kinetic energy. ரெண்டுக்குமே kinetic energy வந்து சேமாக தான் இருக்கு. Which one has greater de Broglie wavelength? எதுக்கு வந்து wavelength வந்து அதிகம் de Broglie படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் 8.8ல் ஃபுல்லாக இல்லை, இந்த இது வரைக்கும் இதில் பார்த்துக்கலாம் நம்ம எப்படின்னு சொல்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது de Broglie wavelength இது. ஸோ நம்ம இதிலேருந்து de Broglie wavelengthலேருந்து நம்ம ஒரு ஃபார்முலாவை நம்ம மேக் பண்ணலாம். Lambda is directly proportional to
இந்த கான்ஸ்டன்ட்லாம் தூக்கிறேன். ஹெச் வந்து பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் 2k அது எல்லாத்தையும் தூக்கிடுறேன். மிச்சனா இருக்கும் 1/√m அப்படின்னு இருக்குமா? சரி, இப்போ m வந்து இன்க்ரீஸ் ஆச்சுன்னா லேம்டா வந்து என்ன ஆகும்? டிக்ரீஸ் ஆகும். அப்போ m வந்து டிக்ரீஸ் ஆச்சுன்னா லேம்டா வந்து இன்க்ரீஸ் ஆகும். புரியுதா? டினாமினேட்டர் உள்ள இன்க்ரீஸ் ஆனால் டோட்டல் வேல்யூ வந்து டிக்ரீஸ் ஆகும், கம்மியானால் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும், சாதாரணமாக தெரியும், எலக்ட்ரானோட மாஸ் வந்து புரோட்டானோட மாஸை விட என்ன அதிகம்? கம்மி. எலக்ட்ரானோட மாஸ் வந்து புரோட்டானோட மாஸை விட கம்மி. அப்படின்னா அப்போ இது கம்மி ஆச்சுன்னா என்ன ஆகும்? அதிகமாகும் தானே. அப்போது wavelength, de Broglie wavelength of electron is greater than de Broglie wavelength of proton. அது அதிகமானா கம்மியாகும். புரோட்டான் அதிகம், அதனால பாருங்க கம்மி சைடு வந்துருச்சு. கம்மியானா அதிகமாகும், பாருங்க இந்த சைடு வந்துருச்சு. அப்போ யார் எதோட எது அதிகம்? எலக்ட்ரானோடைய வேவ் லென்த் தான் அதிகம். ஓகேவா? புரிஞ்சுதா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 13th one, an electron and an alpha particle have same kinetic energy. இதே மாதிரி தான் இருக்கு பாருங்க. புரோட்டான் அண்ட் எலக்ட்ரான் கேட்டாங்களா 11th கொஸ்டின், அதே மாதிரி தான். How are the de Broglie wavelength associated with them related? ஓகே, ரெண்டுக்குள்ள ரிலேஷன் நம்ம கண்டுபிடிக்கணும். சரியா? ஸோ நான் இதை வந்து நான் போட்டு காமிக்கிறேன். ஸோ அந்த கொஸ்டின் அப்படியே இங்கே இருக்கு. ஸோ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரியணும், அவ்வளோதான். லேம்டா இஸ் ஈக்குவல் டு de Broglie wavelength, லாஸ்ட் இதிலே பார்த்தோம், h/√2mk. சரியா? இது தெரியும். நம்ம இது என்ன பண்ணலாம், இந்த கான்ஸ்டன்ட்லாம் எடுத்துட்டோம்னா லேம்டா டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு 1/√m அப்படின்னு வரும். இது வந்து ஜென்ரலாக de Broglieயோட வேவ் லென்த்தான ப்ரொபோர்ஷன் இது. ஓகேவா? ஸோ ஒரு விஷயம் எப்படின்னா, மாஸ் ஆஃப் ஆல்ஃபா எப்படி இருக்கும் அப்படின்னா, எலக்ட்ரான் மாதிரி ஆல்ஃபா பார்ட்டிகளோடைய மாஸ் வந்து எலக்ட்ரானோடைய மாஸ் மாதிரி 4 டைம்ஸ் இருக்கும். சரியா? அது மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ லேம்டா இ இது அப்படியே என்ன பண்ணலாம், நீங்கள் லேம்டா இ டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனலே போடுங்க, ஒன்றும் பிரச்சனை. டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு 1/√m வச்சுக்கோங்க. இப்போ லேம்டா ஆல்ஃபா பார்ட்டிக்கல் ஆல்ஃபா டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு 1/√m ஆல்ஃபானே வச்சுக்கலாம். சரியா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டையும் டிவைட் பண்ணி பார்க்க போகிறோம். லேம்டா இலேருந்து லேம்டா ஆல்ஃபாவை டிவைட் பண்ண போகிறேன். லேம்டா இ பை லேம்டா ஆல்ஃபா ரெண்டையும் டிவைட் பண்ணுவோம். டிவைட் பண்ணால் ஃபஸ்ட்டு இ வந்து மேலே வந்துடுமா, 1/√me டிவைடட் பை 1/√m ஆல்ஃபா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டிவிஷனில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், இப்படி எழுதிக்கலாம், ரெசிப்ரோக்கல் பண்ணிக்கலாம். எப்படின்னு பாருங்கள், லேம்டா இ பை லேம்டா ஆல்ஃபா ஈக்குவல் டு போட்டுக்கிறேன். ஸோ 1/√me வந்து அப்படியே இருக்கும், இன்ட்டு இந்த 1/√m ஆல்ஃபாவை நம்ம ரெசிப்ரோக்கல் எடுக்கலாம்னா டிவிஷனை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், மல்டிப்ளையாக மாற்றிருக்கேன்னா, அப்போ √m ஆல்ஃபா பை 1ன்னு ஆகிடும். அப்போது லேம்டா இ பை லேம்டா ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் டு √m ஆல்ஃபா பை √me. ஓகே, ஸோ லேம்டா இ பை லேம்டா ஆல்ஃபா அப்படியே இருக்கட்டும். ரூட்டை வந்து காமனாக அப்படி ஒன்றாவே போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே m ஆல்ஃபா ஈக்குவல் டு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், 4me கண்டுபிடிச்சிருக்கோம். 4me பை me. அப்போ இது ரெண்டும் என்ன ஆகிடும், கேன்சல் ஆகிடும். மேலே 1 டைம், கீழே 1 டைம். அப்போது நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்குன்னா லேம்டா இ பை லேம்டா ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் டு √4 வந்து என்ன ஆகிடும், 2 ஆகிடும். அப்போது வேவ் லென்த் ஆஃப் எலக்ட்ரான் இஸ் ஈக்குவல் டு இங்கே டிவைடில் உள்ள லேம்டா ஆல்ஃபா அங்கே போயிடும். வேவ் லென்த் ஆஃப் ஆல்ஃபா பார்ட்டிகளை விட 2 டைம்ஸ் இருக்கும். தட்ஸ் ஆல். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து 14 கொஸ்டின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிஃபைன் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். அதுக்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர்
115ல இருக்கு. Is that value of the negative potential given to the collecting electrode A, which is just sufficient to stop the most energetic photoelectrons emitted and make the photocurrent zero. Okay, என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, கேதோட வந்து நம்ம நெகட்டிவ் டெர்மினலோடையும் ஆனோட வந்து பாசிட்டிவ் டெர்மினலையும் நம்ம என்ன பண்ணியிருப்போம், கனெக்ட் பண்ணியிருப்போம். அப்போது the potential A is increased and the corresponding photocurrent outed. Okay, அப்போ என்ன ஆகும்னா, எலக்ட்ரான் வந்து கேதோடுலேருந்து எமிட் ஆகி ஆனோடுக்கு வந்துகிட்டு இருக்கும். சரியா? ஓகே, நான் இதை வச்சே சொல்லிடுறேன். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு டைமில் வந்து நம்ம ஆனோடுக்கு, அதாவது பாசிட்டிவ் டெர்மினல் இருக்கு, அதுக்கு நாங்கள் நெகட்டிவ் பொட்டன்ஷியல் கொடுக்க போகிறோம் கம்பேர்டு வித் கேதோட். அப்போ என்ன ஆகும்னா, ஆரம்பத்தில் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக அந்த இது வந்துக்கிட்டே இருக்குமா, அவ்வளோ ஈஸியாக வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. அதாவது என்னன்னா, இங்கே நெகட்டிவ் எலக்ட்ரானே நெகட்டிவ் ஆகிடும். இப்போ ஆனோடு வந்து பாசிட்டிவாக இருக்கிறனால எலக்ட்ரானை கலெக்ட் பண்ணோம். இப்போ நம்ம ஆனோட நெகட்டிவ் பொட்டன்ஷியலாக மாற்றியாச்சு. அப்போ மாற்றும் போது ஆல்ரெடி எலக்ட்ரான் வந்து ஒரு மேக்ஸிமம் கைனடிக் எனர்ஜியில் வந்துட்டு இருக்கிறனால நம்மளால அதை என்ன பண்ண முடியாது, அவ்வளோ ஈஸியாக ஸ்டாப் பண்ண முடியாது. அப்போ கிராஜுவலாக என்ன பண்ணுவாங்க, நெகட்டிவ் பொட்டன்ஷியலை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவாங்க. ஜஸ்ட் அப்போ எந்த வேல்யூக்கு வந்து, எந்த பொட்டன்ஷியலுக்கு வந்து அந்த மோஸ்ட் எனர்ஜெட்டிக் ஃபோட்டோ எலக்ட்ரான்ஸ் எமிட்டட் வந்து ஸ்டாப் ஆகுதோ, ஸ்டாப் ஆனால் என்ன ஆகும், ஃபோட்டோ கரண்ட் நடக்காது அங்கே. ஓகேவா? ஸோ அதுக்கு பேர் தான் ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். இஸ் த வேல்யூ ஆஃப் த நெகட்டிவ் பொட்டன்ஷியல் given to the collecting electrode A with respect to C அப்படின்னு போட்டால் நல்லா இருக்கும். which is just sufficient to stop the most energetic photoelectrons emitted. அப்போ எலக்ட்ரான் எமிட்டர் ஸ்டாப் ஆச்சுன்னா அங்கே என்ன இருக்காது, கரண்ட் ஃப்ளோ ஆகாது, and make the photocurrent zero. That's all. ஓகேவா?